ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். மீனை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். சோம்பு அரை ஸ்பூனு, மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க, அப்புறம் வரமிளகாய். இப்போ மிக்சியில் இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகாய் போட்டுக்கோங்க. அது கூடயே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள். அவ்வளோதான். இதை அப்படியே அரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதில் உப்பு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அது நல்லா கலந்துக்கங்க. நல்லா மசாலா வெந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கிட்டு மீன் துண்டு ஒன்று ஒன்றா எடுத்து அதில் தடவ வேண்டியதுதான். ஃபுல்லாக நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி தடவிக்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து ஃபுல்லாக தடவிடுங்க. இந்த மாதிரி முழுசாக நல்லா எல்லாத்துலேயும் தடவி இருக்கணும். இந்த மாதிரி தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் எடுத்து வறுத்துக்கலாம். ஊறிடுச்சு. இப்போ வறுக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சுட்டோன்னே ஒரு மீனாக எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை கம்மியாக வச்சுக்கோங்க. வானல்லையும் போட்டு எடுக்கலாம். இது போட்டால் நம்ம திருப்பி விடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் தோசைக்கல்லில் போட்டுக்கிறேன். வெந்துருச்சு. கொஞ்சம் திருப்பி போட்டுக்குவோம். அடுப்பை கம்மியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். அவ்வளோதான். மீன் வறுவல் செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும்.